வெற்றி வாழ்வு திருச்சபையினுடைய காலை ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நம்முடைய ஆண்டவரும் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஆராதைக்கு ஆரம்பமாக நம்ம மத்தியில் வந்திருப்போது ரமணி அவர்கள் ஆரம்ப ஜபத்தை செய்வார்கள். நாம் யாவரும் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில் நாங்கள் வருகிறோம். ஆண்டவரை துதிக்கிறோமே, ஸ்தோத்தரிக்கிறோம். இதுவரை நடத்தி வந்த அதிசயமாய் நடத்தி வந்த உம்முடைய நன்மைகளை நினைத்து உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரை, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய மகிழ்ச்சி எங்கள் தலை மீது தங்க பண்ணினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, சகலவித நன்மைகளையும் எங்களுக்கு கொடுத்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம். ஜீவனையே கொடுத்தவர், உம்முடைய கல்வாரி சிலுவின் இரத்தத்தினால் எங்களை பாதுகாத்தவர், எங்களை வழி நடத்தினவர். ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவர். இந்த காலை வேளையில உம்மை ஆராதிக்கும்படி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தெரிந்து கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை ஆராதிக்கும்படி எங்களை ஆண்டவரை மீட்டெடுத்த உம்முடைய ரட்சிப்புக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கிருபையினாலே எங்களுக்கு ஆண்டவரே ரட்சிப்பை கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தை கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். மன நிறைவான சந்தோஷத்தை கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ நாங்கள் எல்லாரும் ஒரு மனதோடு கூட உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க உதவி செய்யும். நீர் எங்களோடு கூட பேசும். ஆரம்பம் முதல் முடிவு வரை தேவன் நீர் நடத்துவீராக. பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைகள் மத்தியிலே உண்டாயிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீரை பிரசன்னமா இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் உம்மை ஆராதிக்கும்படிக்கு எங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அபிஷேகத்தினால எங்கள் பாத்திரம் நிரம்பி வழிகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சுகமாக்குகிற வல்லமை, விடுதலையை கொடுக்கிற வல்லமை ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் மத்தியில இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் மேலான தேவன், இந்த வேளையில ஆண்டவரே இந்த ஆரம்பம் முதல் முடிவு வரை நீர் ஆளுகை செய்யும் அப்பா. நீரே எங்களுக்கு ஞானத்தை தாரும், நீரே உணர்வுள்ள இருதயத்தை தாரும். உம்முடைய இரத்தத்தினாலே எங்களை ஆண்டவரை பாதுகாத்து வழி நடத்தும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலும் மண்டையில் தகுதியுமாய் நாங்கள் கிட்டி சேருகிறோம். உம்மையே ஆராதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆளுகை செய்யும், நீர் ஆளுகை செய்யும். முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு உம்மை ஆராதிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம்ம ஒரு பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். தேவன் பாரில் பிறந்தார், புகழவோ நாம் உம்மை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில்
தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா, நம்ம எல்லாரையும் மீட்கும் பொருளாக அவர் தம்மையே ஒப்பு கொடுத்த அற்புதமான ஒரு தருணம். நம்ம எல்லாரும் கிறிஸ்துமஸ் மாதத்தை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். கிறிஸ்துமஸ் சீசன்லாம் ஆரம்பிச்சிட்டு வேதம் சொல்லுகிறது, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். எல்லாருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபை பிரசன்னமாகி இருக்கிறது. ஆமென். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இதே போன்ற ஒரு சீசன்ல தேவ தூதர்கள் அவர்கள் வானத்திலிருந்து பாட, பூமியிலே ஞானிகள் அவரை தேடி போக, எவ்வளவு அற்புதமான ஒரு காரியம். மனு வர்க்கத்திற்கான மீட்பின் பொருளாக இயேசு கிறிஸ்துவை தேவன் பிதாவாக தேவன் அவர் உலகத்தில் கொடுத்திருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு காரியம். ஆமென். இந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும். இன்னொரு பாடலை பாடி நாம் கர்த்தரை மேம்படுத்தும். நன்மைகளை சொல்லுவே, பாதம்
அவரே என் துணையாளரே. யாருக்கு அஞ்சிடுவேன் நான், யாருக்கு பயப்படுவேன் நான், அவரே என் துணையாளரே. முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துதி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துதி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். வானம் ஒழிந்து போனாலும் பூமி ஒழிந்து போனாலும் வார்த்தை ஒருபோதும் ஒழியாதே. வானம் ஒழிந்து போனாலும் பூமி ஒழிந்து போனாலும் வார்த்தை ஒருபோதும் ஒழியாதே. முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துதி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். முழு உள்ளத்தால் உம்மை துதிப்பேன், துதி உயர்த்தி உம் நன்மைகளை சொல்லுவேன். ஹalleluya, ஹalleluya. தேவதூதன் மரியாளிடத்திலே தோன்றி அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவத்தை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அர்த்தமாம் என்று வேதம் சொல்லுது. அப்படியே இன்னைக்கு தேவன் நம்ம மத்தியிலே வாசமா இருக்கிறார். இவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம். இந்த தேவனை நாம் ஆராதிக்க போகிறோம். நாம் யாரும் எழுந்து நின்று ஆராதிப்போம். முடிந்தவர்கள் எழுந்து நிற்கலாம், பரவாயில்ல. ஒருவராலே ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. ஒருவராலே ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. இயேசுவே நீர் காரணம் என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணம் எல்லா மகிமைக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணம் என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணம்
ஹalleluya. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை தேவன் நமக்காக பாவமாக்கினார். ஓ ஹalleluya. Father, we worship you. பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் கெட்டு போக கூடாது, நாங்கள் தண்டனை அனுபவிக்க கூடாது என்று உம்முடைய ஒரே பேரான குமாரனை நீர் இந்த உலகத்திலே மனிதனாய் அவதரிக்கும்படி செய்து எங்கள் பாவ சாபங்களை எல்லாம், எங்களுடைய நோய்கள் எல்லாம் அவர் மேல வைத்து ஆண்டவரே எங்களை ரட்சித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவருடைய நீதியையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய சுகத்தையும் அவருடைய பலத்தையும் அவருடைய ஐஸ்வர்யத்தையும் அவருடைய செழிப்பையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு தந்திருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, இந்த கால வேளையிலே பலவீனமுள்ள சரீரங்கள் பலன் அடையட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். வியாதி இருக்கிற சரீரங்களிலே சுகம் உண்டாவதாக என்று கட்டளையிடுகிறேன். Let there be healing. Let there be healing. Be healed in the name of Jesus. Be healed in the name of Jesus. Be healed in the name of Jesus. Oh hallelujah. ஒவ்வொரு நரம்பு பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். எல்லா கொடிய வேதனைகள் நீங்கி போகட்டும். எல்லா கொடிய வியாதிகளுக்கு எதிராக வருகிறேன், அவைகள் வேரோட பட்டு போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். I speak the name of Jesus. I utter the name of Jesus. ஓ இயேசுவின் நாமத்தை உச்சரிக்கிறேன், இயேசுவின் நாமத்தை பேசுகிறேன். ஹalleluya, ஹalleluya. முழங்கால்கள் யாவும் முடங்கும்படியான நாமம், நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணுகிற நாமம். இந்த நாமத்திற்கு முன்பாக எல்லா வியாதிகளும் முடங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். கிட்னி பிரச்சனைகள் வேரோடு பட்டு போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். லிவர் பிரச்சனைகள் வேரோடு பட்டு போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். சுகர் வியாதி வேரோடு பட்டு போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். தீராத வியாதிகள் ஒரு முடிவுக்கு வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஹalleluya. மூளைக்காக, இதயத்துக்காக, நுரையீரலுக்காக, லிவருக்காக, லங்ஸுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கிட்னிகளுக்காக ஜெபிக்கிறேன். நரம்பு மண்டலங்கள் ஆண்டவரே வலுவடையட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஹalleluya. ரத்த ஓட்டத்துக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சதைக்காக ஜெபிக்கிறேன், மாம்சத்துக்காக ஜெபிக்கிறேன், எலும்புகளுக்காக ஜெபிக்கிறேன், அதிலே இருக்கிற ஊனுக்காக ஜெபிக்கிறேன். அதிலே ஒரு பெரிய சுகம் உண்டாகட்டும். ஹalleluya, ஹalleluya. நீரே எங்களை குணமாக்குகிற வைத்தியராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா வயிற்று பிரச்சனைகளுக்கு எதிராக வருகிறேன். சிறுகுடல் பெருங்குடல் வியாதிகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே வியாதியை நீ வேரோட பட்டு போ, உலர்ந்து போ என்று சொல்லுகிறேன். ஹalleluya, ஹalleluya. இனி அந்த சரீரத்தில் நீ இருக்க முடியாது. மலட்டு கர்ப்பங்கள் திறக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிள்ளை உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஜீரண கோளாறுகளுக்கு எதிர்த்து வருகிறேன். ஹalleluya. ஓ வெற்றியை எடுக்கிறேன் ஆண்டவரே. ஓ உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கண் பிரச்சனைகளுக்கு எதிராக வருகிறேன். தோல் வியாதிகளுக்கு எதிராக வருகிறேன். இயேசுவின் நாமத்தை பேசுகிறேன். வியாதிகள் குணமடையட்டும் என்று ஜெபிக்கிறேன். சொஸ்தம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒரு பெரிய பலன் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். கேன்சரை உன்னை சபிக்கிறேன், நீ வேரோட பட்டு போ. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஓ உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இணையதளத்தின் மூலமாக ஆண்டவரே, சமூக வலைதளங்கள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகட்டும். அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கி அழிவுக்கு தப்புவிக்கிறார். நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். I send your word, oh Father. Let there be healing. Hallelujah, hallelujah. ஃபைப்ராய்டுகள் வேரோடு பட்டு போகட்டும். கட்டிகள் மறையட்டும். ஹalleluya. ரோபரா ஷல்தலா பதரா குரமலா லெபதா ஹந்தரோலா ஷபூலியா மந்தரலதரோ. ஓ ஹalleluya, ஹalleluya. தைராய்டு வியாதிகள் வேரோடு பட்டு போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹalleluya. டியூபர்குலோசிஸ் முற்றிலும் குணமாகிறதற்காக உமக்கு நன்றி. ஹalleluya. குடும்ப சண்டைகளுக்கு எதிராக வருகிறேன். வறுமைக்கு எதிராக எதிர்த்து நிற்கிறேன். வறுமையே தரித்திரமே நீ வேரோட பட்டு போ என்று சொல்லுகிறேன். ஆசீர்வாதத்தை கட்டவிழ்கிறேன். சுகம் உண்டாகட்டும்,
பலன் உண்டாகட்டும், ஜீவன் உண்டாகட்டும், நல்வாழ்வு உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. ஹல்லேலூயா. உம்மை உயர்த்துகிறேன் ஆண்டவரே, உம்மை மேன்மைப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கொடிய ரோகங்கள் குணம் அடைந்து கொண்டிருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. Thank you Father for healing power, oh Father. Oh hallelujah. கட்டிகள் மறைந்து போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா கிளாண்டும் இயேசுவின் நாமத்தினாலே சீராக இயங்கட்டும் என்று கட்டளையிடுகிறேன். Hallelujah, hallelujah. Oh hallelujah. Boils, I command you to disappear in the name of Jesus. Oh hallelujah, hallelujah. We take the victory over every disease and every pain. Hallelujah, hallelujah. We take the victory over every sickness, so Father. Hallelujah, hallelujah. Oh hallelujah. I speak strength, I speak vitality, I speak vibrant, I speak Hello Father in the name of Jesus. இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ஹalleluya. சுகத்துக்காக உமக்கு நன்றி, பலனுக்காக நன்றி, ஜீவனுக்காக நன்றி, நல்வாழ்வுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. வெற்றிக்காக நன்றி செலுத்துகிறேன், சமாதானத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவரே நீர் எங்கள் மத்தியிலே ஆளுகை செய்வீராக. மீதியான நேரங்களில் பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய வல்லமையான கரத்திலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன். தொடர்ந்து எங்களோடு கூட நீர் பேசுவீராக. துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். நாம் உட்கார்வோம். நம்ம மத்தியில் இருந்துகிற போதகர் ரமணி அவர்கள் காணிக்கைக்காக நம்ம ஜெபிப்போம். மைக் ஷேர் பண்ணுங்க. 1 minute முடிட்டு. ஜீசஸ் பிரைஸ் தி லார்ட். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? கொடுக்கிற வேலைக்கு வந்திருக்கிறோமே. பாருங்க, தாவீது சொல்லுகிறார் 1 நாளாகமும் 28, 29 அந்த அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, கர்த்தர் கொடுத்தார். பல கோடி ரூபாயை என்ன பண்றாரு? கர்த்தருக்காக கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அந்த ராஜாவாகிய தாவீது சொல்றாரு, ராஜா அவர் பாருங்க, அவர்கிட்ட எல்லா வசதியும் உண்டு, எல்லா அதிகாரமும் உண்டு அவர்கிட்ட. ஆனா அவரு கர்த்தருக்கு முன்னாடி வந்து தன்னை தாழ்த்தி சொல்றாரு, கர்த்தாவே இது எல்லாம் உம்மிடத்திலிருந்து நான் வாங்கினேன், உமக்கு கொடுக்கிறேன். அவளுடைய இருதயம் பாருங்க கர்த்தருக்கு நேரா இருக்குது. கர்த்தர் தான் இதை எனக்கு கொடுத்தார் அப்படின்ற ஒரு ஆழமான ஒரு விசுவாசம், ஒரு பெரிய நம்பிக்கை அந்த தாவீதுக்குள்ள இருக்குது பாருங்க. அதனாலதான் கர்த்தர் அந்த இடத்துல உயர்த்தி காட்டுறாரு. அவரு கர்த்தர் உயர்த்துறாரு. அவர் சொல்றாரு 29வது அதிகாரம் 11வது வசனம் 12வது வசனத்துல சொல்றாரு, கர்த்தாவே மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவம் உம்முடையவைகள், வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே ராஜ்யமும் உம்முடையது, தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். அல்லேலூயா. எவரையும் மேன்மைப்படுத்த கர்த்தரால் ஆகும் பாருங்க. எவரையும் உயர்த்த, எவரையும் கனப்படுத்த கர்த்தரால் மட்டும்தான் முடியும். சில நேரம் நம்மளுடைய ஞானம், நம்மளுடைய அறிவு இல்லைல்ல, நம்ம சுய புத்தி மேல சாயாமல் எல்லாவற்றிலும் கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட மேன்மையை கர்த்தர் கொடுக்கிறாரு பாருங்க. இந்த வேளையில கர்த்தருக்காக விதைக்கிற நீங்கள் எப்படிப்பட்ட உள்ளத்தோடு விதைக்கணும், எப்படிப்பட்ட இருதயத்தோடு விதைக்கணும்? ஆண்டவரே நீர் கொடுத்தது, ஆண்டவரே என்கிட்ட இருக்கிற எல்லாமே நீர் கொடுத்தது, எனக்கு இருக்கிற எல்லா ஐஸ்வர்யமும் எல்லா பணமும் எல்லா வேலையும் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனும் நீர் கொடுத்தது. ஆகவே உம்மை கனப்படுத்தும்படிக்கு நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு இன்னும் ஏராளம் தாராளமாய் உங்களுக்கு என்ன பண்றாரு? அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து போடுகிறார். வேதம் சொல்லுது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி
குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் என்ன பண்ணப்படும்? போடப்படும். ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி உங்கள் தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலை கொண்டு வாருங்கள். பொக்கிஷாலைக்கு வானத்தை திறந்து இடங்கொள்ளாமல் போக மாட்டோம். மதகுகளை திறக்கிறாராம் பாருங்க. எப்படி மதகுகளை திறக்கிறாராம். பேங்குக்கு ஏடிஎம்க்கு நீங்க பணம் எடுக்க போனீங்க அப்படின்னா ஒரு லிமிட் தான், இவ்வளவுதான் எடுக்க முடியும் ஒரு நாளைக்கு. ஆனா கர்த்தர் அப்படி கிடையாது. வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். உன் பொருளாலும் உன் எல்லாம் விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனமண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். ஆலைகளில் திராட்சரசம் புரண்டு ஓடுன்னு சொல்லியிருக்காரு. புரண்டு ஓடக்கூடிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். விதைக்கும் பொழுது நாம் எல்லாரும் அறிக்கை செய்து கொடுக்கலாமா? காணிக்கையில கரங்களை எடுத்துக்கொள் கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடப்படும் என்று இயேசு சொன்னதை நான் விசுவாசிக்கிறேன். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமே நிரம்பும். ஆலைகளில் திராட்சரசம் புரண்டு ஓடும் என்று கர்த்தர் சொன்னதை நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தாவே, எனக்கு உண்டாயிருக்கிற ஆஸ்தி, ஐஸ்வர்யம், பணம், பொருள் எல்லாம் நீர் தந்தது உம்மை மகிமைப்படுத்தும்படி இந்த வேளையில நான் விதைக்கிறேன், உமக்கென்று கொடுக்கிறேன். ஆமேன். இப்ப நாம் எல்லாரும் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையை விசுவாசித்து உம்மை கனப்படுத்தும்படிக்கு, உம்மை மகிமைப்படுத்தும்படி கொடுக்கிறோம். ஆண்டவரே, கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடப்படும் என்று சொன்னீரே, அப்படியே நிரம்பி வழியட்டும். களஞ்சியங்கள் பூரணமா நிரம்பட்டும். ஆண்டவரே, ஆலைகள் திராட்சரசம் புரண்டு ஓடட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எவரையும் மேன்மைப்படுத்தும் பலப்படுத்தும் உம்முடைய கரத்தினால் ஆகும். உமக்கென்று விதைக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரே ஆசீர்வதியும். ஆண்டவரே, திரும்ப நீர் பெருக பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆஸ்தியும் ஐஸ்வர்யங்களுடைய வீட்டுல எப்பொழுதும் ஆண்டவரை பெருகுகிறதற்காக ஸ்தோத்திரம். என் தேவன் இதை பெருக பண்ணுகிறதற்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களோடு கூட பேசும். மனுஷன் அப்பத்தினாலும் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. உம்முடைய அபிஷேகத்தினாலே நிரப்பி நீர் ஆண்டவரை வல்லமையாய் நீர் பயன்படுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் கேட்கப்படுகிறதான சொல்லப்படுகிறத நம்முடைய வார்த்தை வல்லமையாய் கிரிகை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர் 30, 60 100 மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய ஆண்டவர் வல்லமை அந்த வார்த்தையில் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை புறப்பட்டு வந்து எல்லாரையும் விடுதலையாக்கட்டும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்று எழுதியிருக்கிறது. உம்முடைய தெய்வீக அபிஷேகம், தெய்வீக வல்லமை இந்த நாளில கட்டவிழ்த்து விடப்பட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சகல துதிகான மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.